ஹாய் மீனாட்சி ஃப்ரம் மதுரை. இன்றைக்கி நான் எங்கேன்னா மதுரை காந்தி மியூசியம் பக்கத்தில் நம்ம நார்த் இந்தியன்ஸ்லாம் சொல்லி எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. அங்கே வந்து பீடா இப்போ ஒரு கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் சொல்லிவிட்டு மொத்தமாக ஹோல்சேல் ப்ரைஸ் சேல்ஸ் பண்ணுறாங்கங்க. இப்போ பாருங்கள், அங்கே அவங்க காண்டாக்ட் நம்பரும் இதுலேயே இருக்குது. நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் எதுனா காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் அவங்கள கூப்பிட்டுக்கலாம். அவங்க மொத்தமாக ஹோல்சேலாக உங்களுக்கு வீட்டுக்கே மொத்தமாக அனுப்புவாங்களாம். இல்லை ஃபங்க்ஷன் எதுவும் நீங்கள் இப்படி வந்து ஸ்டால் மாதிரி போடணுன்னு சொன்னாலும் அவங்க போடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ வகையான பீடா இருக்கு பாருங்கள். பீடா அந்த மிட்டாயிலே என்னென்ன வகையான வெரைட்டிஸ் இருக்குது எல்லாமே ரெடி பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்களாம். பரவாயில்லைங்க, உண்மையிலே நிறையா விஷயங்கள் அங்கே இருந்தது. பீடாலேயே இவ்வளோ வகையான பீடா இருக்குன்றது நான் அங்கே போய் தான் பார்த்தேன். அவங்க காண்டாக்ட் நம்பர் ஏற்கனவே கொடுத்துருந்தீங்களா, அதை நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது வேணால் நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, பிடிச்சிருந்தா என்ன பண்ண போகிறோம், நம்ம வீட்டில் எப்பயும் போல தான் லைக் பண்ண போகிறோம், சப்ஸ்கிரைப் பண்ண போகிறோம், பில் பட்டன் நமக்கு போகிறோம், ஷேரிங் பண்ண போகிறோம். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.